let's make some grilled chicken at home. ஸோ சிக்கன் வாங்கும்போது தை பீஸ் அண்ட் லெக் பீஸ் சேர்த்து அட்டாச் ஆன மாதிரி வாங்கிட்டு அதை எப்படி நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதில் ஸ்கின்னை நான் பீல் பண்ண மாட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கின்னை நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். பட் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே கோட் ஆகும். ஸோ இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், கரம் மசாலா, சால்ட், கர்ட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அண்ட் சம் லெமன். ஸோ ஒரு ஹாஃப் லெமனை ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு இது நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணதை இப்போ வந்து நல்லா சிக்கனோட மேரினேட் பண்ணிடுங்க. ஸோ நல்லா அந்த கேப்லலாம் நல்லா உள்ளே ஃபில் ஆகிற மாதிரி நல்லா பொறுமையாக ஒரு பீஸாக எடுத்து நல்லா மேரினேட் பண்ணிடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். ஸோ முன்னாடி பின்னாடி எல்லா சைடுமே நல்லா மேரினேட் பண்ணிடுங்க. ஸோ யூஸ்வலாக நான் ஸ்கின்னோட தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். அது வந்து ஒரு கிறிஸ்பி டெக்ஸ்சர் கொடுக்கும் நல்லா. ஸோ மேரினேட் பண்ண மசாலாவை ஒரு 8 to 10 hours ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ நான் அவனை ஆன் பண்ணுறேன். 450 Fahrenheit செட் பண்ணுறேன். இப்போ உங்கள்கிட்ட அவன் இல்லைனா நீங்கள் பேன் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஸோ பேக்கிங் அவனில் சில்வர் ஃபாயில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டா தான் கீழே அது ஸ்டிக் ஆகாமல் இருக்கும் குக் ஆகும்போது. அப்புறம் உங்களோட மேரினேட் பண்ண பீசஸ் எல்லாம் அதில் ஒன்று ஒட்டாமல் செப்பரேட்டாக ஆட் பண்ணிடுங்க. இப்போ ஆட் பண்ணதை நம்ம வந்து அவனில் வச்சிடலாம். மீன்வைல் ஒரு க்யூப் ஆஃப் பட்டரை எடுத்துகிட்டு அது ஒரு கப்பில் போட்டு மைக்ரோவேவில் வச்சு ஜஸ்ட் 1 minute வச்சு நான் மெல்ட் பண்ணுறேன். அது மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து சாப்டு கொரியாண்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா இது நல்லா ஸ்மெல் கொடுக்கும் அண்ட் பட்டர் வந்து வில் என்ஹான்ஸ் த டேஸ்ட் ஆஃப் த கிரில் சிக்கன் ஆக்சுவலி. ஸோ இந்த ஸ்டெப்பை மறந்துடாமல் பண்ணுங்கள். மேபி நான் பெரிய பீஸாக போட்டுருக்கேன், நீங்கள் சின்ன பீஸாக கொரியாண்டர் நினைப்போங்க. ஒரு 30 minutesக்கு அப்புறம் சிக்கன்ஸை வெளியே எடுத்துகிட்டு இப்போ அந்த ஒரு சிக்கனையும் ஃப்ளிப் பண்ணுங்கள் அப்படியே தலைகீழாக. ஏன்னா இது வந்து மேல் லேயரில் நல்லா குக் ஆகிருக்கும், பேக் சைட்லேருந்து குக் ஆகிருக்காது. ஸோ எல்லா சிக்கனையும் ஃப்ளிப் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற பட்டர் மசாலாவை நீங்கள் கொஞ்சம் எல்லா இது மேலேயும் அப்ளை பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ப்ரஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ப்ரஷ்ஷை வச்சு கூட பண்ணலாம். அது ஈவனாக கோட் ஆகும். ஸோ என்கிட்ட இல்லை, அதனால் எனக்கு டூயிங் வித் த ஸ்பூன். ஸோ ஒன்ஸ் கோட் பண்ணதுக்கப்புறம் அகெயின் அதே அவனில் அதே டெம்பரேச்சரில் உள்ளே வச்சுருங்க. நெக்ஸ்ட் ஒரு 25 minutesக்கு. ஸோ ஆஃப்டர் 25 minutes இப்படி தாங்க இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் பாருங்கள் how it looks like a smoky grilled chicken, right? So actually it's a grilled one. So the outer texture தெரியுதா? So that's it. Easily we can make and we can use it as a perfect side dish for your weekend. Thanks for watching.